ஹாய் கைஸ், வெல்கம் டு தோட்டம் ஸ்டோரிஸ். இன்றைக்கி அன்பாக்சிங் வீடியோ தான். யார்கிட்ட இந்த பிராண்ட்ஸ் வாங்கியிருக்கோம் பார்த்தீங்கன்னா, தமிழச்சி கார்டன், வெரி ஜென்யூன் அண்ட் ரிலேயபிள் செல்லர். ஸோ உங்ககிட்ட தான் வாங்கியிருக்கோம். ஸோ சொமேலன்ஸ், அப்புறம் நிறைய ரெயின் லில்லிஸ் வாங்கியிருக்கோம். மோர் தென் 40 வெரைட்டிஸ் ஆஃப் ரெயின் லில்லிஸ் வாங்கியிருக்கோம். ஸோ அதில் ஃபஸ்ட்டு பேட்ச் இன்றைக்கி வந்துட்டு சொமேலன்ஸ், பெரிய சொமேலன்ஸ் புக் பண்ணியிருந்தோம். ஸோ பேக்கிங் பார்த்திங்கன்னா சூப்பராக பண்ணி கொடுப்பாங்க. பேக்கிங் இவங்கக்கிட்ட வந்து சொல்லவே தேவையில்லை, சூப்பராக இருக்கும். ஸோ இதுதான் அந்த பெரிய சொமேலன்ஸ். ஸோ 2 சொமேலன்ஸ் வாங்கியிருந்தோம், பெரிய பிக் சொமேலன்ஸ். ஸோ அப்புறம் நிறைய ரெயின் ரிலீஸ் இப்போது பார்ப்பீங்க, இதெல்லாம் ரெயின் ரிலீஸ். ஸோ இது வந்து ஃபஸ்ட்டு பேட்ச். ஸோ நெக்ஸ்ட் பேட்சில் ரிமைனிங் ரெயின் ரிலீஸ் வரும். ஸோ பல்ப் சைஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா பெருசாக இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. ஸோ இதோட க்ரோத் பார்க்கலாம். அண்ட் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப்.